வணக்கம் and welcome to Sreedharscce. நம்ம SSC Cgl paper explanation பார்த்துட்டு இருக்கோம். அதுல இங்கிலீஷ் பார்ட் ஸ்டார்ட் பண்ணலாம். என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க? எரர் ஸ்பாட்டிங் கேட்டிருக்காங்க. ஸோ பார்ப்போம். எல்லாத்தோட மிக்சரு இருக்கு. எல்லா எரர் ஸ்பாட்டிங், ஃபில்லர்ஸ், ஒன் வேர்ட் சப்ஸ்டியூஷன், க்ளாஸ் டெஸ்ட், ரீடிங் காம்ப்ரிஹென்ஷன் எல்லாத்தோட மிக்சர். ஸோ நம்ம பேங்கிங் பொறுத்த வரைக்கும் ஒரு 5 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஸோ பார்த்தோன்னா 5 மார்க் எடுக்கலாம் எரர் ஸ்பாட்டிங். பட் இதுல எல்லாமே வந்து டூ கொஸ்டின்ஸ், 3 கொஸ்டின்ஸ், 1 கொஸ்டின் அது மாதிரிலாம் கூட வந்துட்டு மிக்சரா கேட்குறாங்க. ஓகே, பார்த்துருவோம். Sudoku was first designed in the 1970s. In 1970s சொன்னா இயரை சொல்லும்போது இன் அப்படின்னு சொன்னா போதுமே. இன் த எதுக்கு? ஸோ இயரை மென்ஷன் பண்ணும்போது இன் 1970, 2000 இன் இயர் மென்ஷன் பண்ணும்போது இன் தான் தன்றதை யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்ட் தான் எரர். எஸ், பார்க்கும்போதே தெரியுது ஃபர்ஸ்ட் பார்ட். அடுத்தது வச்சு அனலைஸ் பண்ணிட்டு இருக்க கூடாது. எனக்கு கன்ஃபார்மா தெரியும். இங்க வந்து என்ன கேட்டிருக்காங்க? ஒன் பார்ட் கண்டைன்ஸ் தி எரர். ஸோ அதை மட்டும் தான் கேட்டிருக்காங்க. அப்போ வந்துட்டு ஃபர்ஸ்ட் கன்ஃபார்மா இருக்கும்போது ஃபர்தரா செக் பண்ணலாமா? வேண்டாம். பை ரிட்டையர்டு ஆர்கிடெக்ட் அண்ட் ஃப்ரீலான்ஸ் constructor. So we don't want to check further. அது வந்துட்டு in year அங்க the தேவையில்ல. Yes, option number 1. Each of you must make up their mind. So previous question paperல பார்த்த error தான் மறுபடியும் கேட்டிருக்காங்க. So each one, everyone, no one, someone, everybody, nobody, somebody, buddy, one அப்படின்னு ஸ்டார்ட் ஆனவே அது singular verb follows and singular pronoun should be used. So ஆஃப்க்கு முன்னாடி each one mention பண்ணிருக்காங்க. must, may, might, can, could, will, would, shall, should இதெல்லாம் மாடல்ஸ் வரும்போது we1. ஸோ must, make, made. ஸோ make கரெக்ட் தான். ஸோ இங்க வந்துட்டு there, இங்க வந்துட்டு his mind should be used. option number 2. next, அடுத்தது during the last few years the company works hard. again last few years னு சொல்லியாச்சு. ஸோ past time mention பண்ணா works னு கிடையாது. that is worked. v2 should be used. v2 should be used. where is the error? error lies on option number 2. இதுவும் பார்த்த questions தான் நம்ம. அடுத்தது the production of raw silk. raw silk னா என்ன? இது வந்துட்டு என்ன வந்திருக்காங்க நம்மளுக்கு? one word substitution. raw silk, production of raw silk பேர் என்ன? sericulture கிடையாது. that is sericulture. SERICULTURE. ஸோ பார்த்த கொஸ்டின், ஒரு சில கொஸ்டின் பார்த்ததே வந்திருக்கு. அது என்னன்ட்டு நம்ம ஃபாஸ்டா ஆன்சர் பண்ணிட்டு போயிடலாம். பொலிட்டிஷியன்ஸ் ஆர் நோட்டோரியஸ் ஃபார் டூயிங் அன்டியூ ஃபேவர் டு தியர் ரிலேட்டிவ்ஸ். அதாவது பொலிட்டிஷியன்ஸ் ஆர் ஃபேவர் பண்றாங்க இல்லையா? ஸோ இவன் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சவன் அதனால அந்த போஸ்டிங் கூட இல்லை, அவனுக்கு வந்து அந்த பதவி கூட, இதை கூட, அதை கூடன்றாங்க இல்லையா? தெரிஞ்சவங்கன்ற காரணத்துக்காக பொலிட்டிஷியன். அது பேர் வந்துட்டு நம்ம நெப்போட்டிசம் அப்படின்றத சொல்லுவாங்க. சரியா? நெக்ஸ்ட், a person who helps even a stranger in difficulty. ஸோ கஷ்டத்துல அவன் தெரிஞ்சவங்களா தெரியாதவங்களா இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ கஷ்டத்துல வந்துட்டு ஒரு புது ஆளா இருந்தாலும் ஹெல்ப் பண்றவங்க பேர் என்ன? சமாரிட்டன் அப்படின்றத பேர். சரிங்களா? ஸோ சமாரிட்டன் பேர். அல்ட்ரூயிஸ்ட் அப்படின்றவங்க வந்துட்டு மற்றவங்க நலனுக்காக பாடுபடுறவங்க, ஸோ வெல்ஃபேர்க்காக ஒர்க் பண்றவங்க அல்ட்ரூயிஸ்ட். ஸோ சமாரிட்டன் அப்படின்றது வந்துட்டு தான் ஆன்சர் ஃபார் a person who helps even a stranger in difficulty. Yes, the answer is 3. next, he found a wooden. okay, இப்போ பார்த்தீங்கன்னா இது அண்டர்லைன் பண்ணி கொடுத்தாச்சு. சூஸ் த கரெக்ட் அல்டர்னேட்டிவ் இன் நோ இம்ப்ரூவ்மெண்ட். ஸோ சென்டென்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட் இது இருக்கிறது கரெக்ட் அப்படின்னா வந்துட்டு நோ இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்துடணும். இல்லைன்னா அதை ஷஃபிள் பண்ணி நம்ம எழுதணும். he found a wooden broken chair. ஸோ இது பார்த்தோன்னா அட்ஜெக்டிவ். இதுல சேர்ன்றது நவுனு. ஸோ இது வந்துட்டு அட்ஜெக்டிவ். அட்ஜெக்டிவ்ஸ் யூஸ் பண்ணும்போது, நிறைய அட்ஜெக்டிவ்ஸ் யூஸ் பண்ணும்போது ஆர்டர் நம்ம ஃபாலோ பண்ணணும். அட்ஜெக்டிவ் கிளாஸ்ல அதை சொல்லிடும். ஸோ ஆர்டர் ஃபாலோ பண்ணணும். ஆர்டர் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃபர்ஸ்ட் உடன் சேர் தான் சொல்லுவோம். புரோக்கன் சேர் சொல்லுவோம், இல்லைன்னா உடன் சேர். இது நல்லா நான் விஷயம். புரோக்கன் உடன் சேர். ஸோ உடஞ்சது அதனோட பொசிஷன். ஸோ ஃபர்ஸ்ட் 2 பாய்ஸ் அப்படின்னும் போது ஃபர்ஸ்ட் 2 பாய்ஸ் நம்பரிங் வரும்போது, லாஸ்ட் 3 கேர்ள்ஸ் அப்படின்போது லாஸ்ட் ஆர்டினல், அப்புறமா
3 cardinal அதுக்கப்புறம் noun. ஸோ அது மாதிரி நம்பர் வரும்போது பொசிஷன், அட்ஜெக்டிவ் வரும்போது பொசிஷன்லாம் பார்க்கணும். ஸோ அதை பேஸ் பண்ண எரர் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. He found a broken wooden chair. Broken wooden chair. Broken wooden chair. So option number 2. Next, the starving and crawling people in the television program looked more like beasts than tiring creatures. So, இங்க starving and crawling people compare with creatures. சரிங்களா? beast. ஸோ ஏதோ ஒரு கம்பேர் பண்றாங்க. ஸோ மோர் ஆர்லெஸ் ரிசம்பிள்ஸ் இங்க வந்துட்டு மோர் லைக் பீஸ்ட்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? மோர் லைக் பீஸ்டோட நம்ம வந்துட்டு ஒப்பிட்டு சொல்றாங்க. ஸோ அது மாதிரியே இருக்கு அப்படின்னும் போது ரிசம்பிள்ஸ்ன்னு சொன்னா போதும். சரிங்களா? லுக்குன்றது நார்மல் பார்க்கறது, சி அப்படின்றது பார்க்கறதுக்கு லுக்குன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இங்க லுக்கு கிடையாது, அவங்களுடைய கம்பேரிசன் ஒத்து போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது ரிசம்பிள்டு. போஸ் மீன்ஸ் எக்ஸ்பிரஷன், அவுட்ஸ் என்னது அப்பியர்ஸ், அப்பியரன்ஸ், போஸ், ஆக்ட், இதெல்லாம் வந்துட்டு நம்ம சொல்லலாம். சரியா? சி இதெல்லாம் வந்து லுக் எல்லாம் சேம் தான். நம்மளுக்கு ரிசம்பிள்ஸ் சரி அது மாதிரி அப்படின்னும் போது resemble is the right replacement. 5 years ago today. So 5 years ago today. ஸோ இன்னைக்கு மாதிரி 5 வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ 5 வருஷத்துக்கு முன்னாடி, இன்னைக்கு மாதிரி 5 வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ ஒரு டைம் எஸ்டர்டே அட் திஸ் டைம், நேத்து இந்த நேரத்துக்கு என்ன பண்ணீங்க அப்படிலாம் வரும்போது பாஸ்ட் கண்டினியூஸ். பாஸ்ட் இங்க கண்டினியூஸ் யூஸ் பண்ணலாம். இங்க ப்ரெசன்ட் யூஸ் பண்ணக்கூடாது. சரியா? 5 years ago today, I was sitting in a small Japanese car driving across Poland towards Berlin. So that is I was sitting is the right usage. He could not look anything in the dark room. So he could not see look அப்படின்னும் போது தப்பு. He could not see எதுவும் பார்க்க முடியல. விஷன் கண்ணு மூலயமான்னும் போது விஷன். ஸோ லுக் அப்படின்னா லுக் ஆஃப்டர் அப்படின்னு வந்து டேக் கேர் அப்படின்றத சொல்லலாம். லுக் இன்டு, இன்வெஸ்டிகேட் சம்திங். ஸோ அதை வந்துட்டு நம்ம பார்க்கும்போது இது விஷனை குறிக்கிறப்போ நம்ம பார்க்குறப்போ வந்துட்டு he could not see anything in the dark room அப்படின்போது பார்க்க முடியலன்னும் போது சி தான் வந்து கரெக்டான ஆன்சர். எஸ், லுக் அட் கிடையாது. வாட் டேஷ் இட் டேஷ் வண்டர்ஃபுல். ஸோ இந்த கொஸ்டினும் நம்ம பார்த்த கொஸ்டின் தான். வாட் ஆர் யூ குக்கிங்? வாட் ஆர் யூ கொஸ்டினிங் வரும்போது verb subject தான் WH question வரும்போது. சரிங்களா? வாட் ஆர் யூ குக்கிங் கரெக்ட். ஸோ ரெண்டுமே வந்துட்டு சேம் verb தான் நம்ம யூஸ் பண்ணும். ப்ரெசன்ட் டென்ஸ்னா ப்ரெசன்ட் டென்ஸ், பாஸ்ட் டென்ஸ்னா பாஸ்ட் டென்ஸ். ஸோ வாட் ஆர் யூ குக்கிங்? இட் ஸ்மெல்ஸ். ஸோ ஆர் யூ குக்கிங் ப்ரெசன்ட் கண்டினியூஸ், இட் ஸ்மெல்ஸ் ப்ரெசன்ட் டென்ஸ், சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ். ஸோ தட் இஸ் ரைட். இட் ஸ்மெல்ஸ் வண்டர்ஃபுல். ஸோ வாட் ஆர் யூ குக்கிங்? இட் ஸ்மெல்ஸ் வண்டர்ஃபுல். நெக்ஸ்ட், we had dash money left. So we went out for a meal. என்கிட்ட கொஞ்சம் மணி இருக்கு, அதனால தான் சாப்பிட முடிஞ்சது. ஸோ பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட். நான் வந்துட்டு ப்ரீவியஸ் கிளாஸ்ல சொல்லியிருப்பேன். ஸோ லிட்டில்க்கும் லிட்டில்க்கும் ஃபியூக்கும் ஃபியூக்கும் அடுத்தது ஒன்லி ஃபியூ ஒன்லி லிட்டில்க்கும் டிஃப்ரென்ஸ். ஸோ ஃபியூ, லிட்டில், த ஃபியூ, த லிட்டில் இதெல்லாம் வந்துட்டு பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் டினோட் பண்றது. ஸோ வந்து அவங்க கிட்ட கொஞ்சம் மணி இருந்தது, அதனால தான் வந்துட்டு மில்க்கு போனாங்க, சாப்பிட போனாங்கன்னு சொல்லியிருக்காங்க. லிட்டில் இஸ் த ரைட் யூசேஜ். ஸோ லிட்டில் இங்கேயும் இருக்கு, பார்க்கலாம். அடுத்தது we decided to leave our trip. ஸோ we decided to leave. abandon means leave. சரிங்களா? விட்டுட்டாங்க, கை விட்டுட்டாங்க, ட்ரிப்பை கை விட்டாங்க, போறத ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னும் போது லீவ் அப்படின்றது. அப்போ லீவ் விட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா as we had money left. ஸோ என்கிட்ட we don't have enough money போது only little. ஸோ only little, we don't have enough money அது இங்க. ஸோ we have some money. சம்ன்றது a little, இங்க வந்துட்டு என்னது நோனா இருக்கு. சரிங்களா? ஸோ what is the answer? Answer must be a little and little. ஸோ நெக்ஸ்ட் என்ன கேட்டிருக்காங்க நம்மளுக்கு? ஆர்சி. ஆர்சி என்ன பேசேஜ் கேட்டிருப்பாங்க. ஸோ ஆர்சி, ஸோ பிக் பேசேஜ். நம்மளை பொறுத்த வரைக்கும் இது பிக் பேசேஜ் தான். ஏன்னா வந்து ஸ்டேஜ் 1க்கு வந்துட்டு இவ்வளோ பெரிய பேசேஜ் தேவையில்ல. கொஷின் பொறுத்து நம்ம போகலாம். சரிங்களா? ஸ்பிரிட் ஆஃப் ரெனைசன்ஸ்.
Spirit of Renaissance 88 direct question. Spirit of Renaissance. Find the option in opposite meaning. Alien. Alien means foreign. சரிங்களா? இங்க opposite கேட்டிருக்காங்க. So இது வந்துட்டு okay, direct questions எத்தனை இருக்குன்னு பார்த்துருவோம். அடுத்தது again 16th question, direct question 90. So 91 direct question, 92 direct question, 93. So வேற போயாச்சு. ஒரு கொஸ்டின் 5 கொஸ்டின்ல ஒரு கொஸ்டின் வந்துட்டு நம்மளுக்கு என்ன 89 மட்டும் பார்ப்போம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆன்சர் பண்ணிக்கலாம். 89. So what is the meaning for alien? Alien means foreign அப்படின்றத சொல்றாங்க. ஆப்போசிட் கேட்டிருக்காங்க. ஸோ ஃபாரின். ஸோ உள்நாட்டு மக்கள், உள்ளூர் மக்கள் அவங்கெல்லாம் வந்துட்டு நம்ம என்ன சொல்லுவோம்னா இண்டிஜினஸ். இண்டிஜினஸ் அப்படின்றத சொல்லுவோம். எஸ், ஏலியன் ஆப்போசிட் இண்டிஜினஸ். ஸோ இப்போ வந்து டைரக்ட் கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர் பார்ப்போம். த ஸ்பிரிட் ஆஃப் ரெனைசன்ஸ். ஸ்பிரிட் ஆஃப் ரெனைசன்ஸ் மறுமலர்ச்சி அதனோட ஸ்பிரிட் என்னன்னு கேட்குறாங்க. ஸோ நம்மளுக்கு தெரியாது. பேசேஜ் பார்க்கலாம். The Bengal Renaissance referred to as social reform movement during the 19th and early 20th century in the region of Bengal in uninvited India during the period of British rule. The Bengal Renaissance can be said to have started with Raja Ram Mohan Roy and ended with Rabindranath Tagore. Year is given. So although there have been therefore many stalwarts thereafter embodying particular aspects of the unique intellectual and creative output. So 19th century aspects of 19th century Bengal was a unique blend of religious and social reforms, scholars, literary giants, journalists, patriotic orators and scientific all merged to form the image of Renaissance and marked the transition from the medieval to modern. During this period, Bengal witnessed an intellectual awakening. ஸோ நம்ம இதெல்லாம் படிச்சுட்டே இருக்க தேவையில்லை. நம்மளுக்கு ஸ்பிரிட் ஆஃப்னு சொல்லியாச்சு. ஸோ ஸ்பிரிட் ஆஃப் ரெனைசன்ஸ்னா வந்துட்டு நம்ம என்ன சொல்லியிருக்காங்க இங்க ஜென்ரலாக பார்க்கும்போது பெங்காலோடைய மறுமலர்ச்சி ரெனைசன்ஸ் பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ எதுக்காக அதுன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு எழுச்சியை, ஸோ ஒரு வந்துட்டு அவேர்னஸ் கிரியேட் பண்றது மக்களிடையே அப்படின்றத பத்தி இதை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. சரியா? 18th செஞ்சுரி 19th செஞ்சுரிலாம் கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த இடத்துல மட்டும் போய் நம்ம செக் பண்ணா போதும். எல்லாத்தையும் படிக்கணும்னு அவசியம் கிடையாது. Lies breaking all shackles of backwardness and narrow mindless. ஸோ இந்த கொஸ்டினை வந்துட்டு நம்ம லாஸ்ட்டாக தான் அட்டன் பண்ண முடியும். ஏன்னா ஃபுல்லாக வந்துட்டு நம்ம பார்த்துட்டு ரேண்டமாக படிச்சுட்டு தான் அட்டன் பண்ண முடியும். பட் நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த ஆப்ஷன்ஸ் பாருங்க, ஆப்ஷன்ஸ் இது பொருந்த மாதிரி இருக்கா அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். லைஸ் இன் பிரேக்கிங் ஆல் ஷேக்கல்ஸ் எல்லா தடைகளையும் உடைக்கிறதுக்கு, அதாவது பேக்வர்ட்னஸ் அண்ட் நேரோ மைண்ட்னஸ். ஸோ மக்கள்ல இருக்கிற வந்துட்டு மனப்பான்மையும் அடுத்தது வந்துட்டு பேக்வர்ட்னஸ் பின்தங்கி இருக்கிறதையும் வந்துட்டு உடைச்சி முன்னுக்கு வாங்கன்றது ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்றாங்க. ஒரு சீரமைப்பு, சரிங்களா? மறுமலர்ச்சி மக்களிடையே வந்துட்டு சோஷியல் ரெஃபார்ம், சரிங்களா? ஸோ கிரியேட் பண்றதுக்காக ரெனைசன்ஸ் பெங்கால் ரெனைசன்ஸ் அப்படின்றத கொண்டு வந்தாங்க அப்படின்றத சொல்றாங்க. ஸோ தட் இஸ் ரிலேட்டட் டு பேசேஜ். இஸ் எசென்ஷியல் சயின்டிஃபிக்கா கிடையாது. இஸ் டு எம்பார்க் எத்திசம். எத்திஸ்ட்னா யாரு? எத்திஸ்ட்னா கடவுள் நம்பிக்கை. கடவுள் நம்பிக்கை பத்தி இங்க டிஸ்கஸ் பண்ணல. சரியா? இஸ் டு எம்பார்க் எத்திஸ்ட்னா யாரு? கடவுளை வந்துட்டு நம்பாதவங்க. சரிங்களா? கடவுள் நம்பாதவங்க. தீஸ்ட்ன்றவங்க வந்துட்டு கடவுளை நம்பக்கூடியவங்க. ஸோ எத்திசம் அப்படின்றது இங்க சொல்லியிருக்காங்க. எத்திசம்னா என்ன? ஸோ கடவுளை நம்பாதவங்க. ஸோ அதை பத்தி எதனா டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்களா? கிடையாது. அதனால அதுவும் எடுத்தாச்சு. இஸ் டு கெட் இன்ஸ்பிரேஷன் ஃப்ரம் வெஸ்டர்ன் இன்டெலெக்சுவல் தாட். ஸோ தட் இஸ் நாட் டிஸ்கஸ்ட். சோஷியல் ரெஃபார்ம்ஸ், பெங்கால் ரெனைசன்ஸ், ஸோ அது ரிலேட்டட் தான் எடுத்திருக்காங்க. ஸோ பேக்வர்ட்னஸ் அண்ட் நேரோ மைண்ட்னஸ் அதை பிரேக் பண்றதுக்கான கொண்டு வர்றதுக்கு கொண்டு வந்தது தான் வந்துட்டு பெங்கால் ரெனைசன்ஸ். ஸோ that is the spirit of that is lies in breaking all shackles of backwardness and narrow mind. So options வச்சு கூட நம்ம பேசேஜுக்கு ரிலேட்டடா இருக்கா இல்லையா பார்த்துட்டு நம்ம போகலாம். சரியா? ஆல்ரெடி பார்த்த பேசேஜ் தான் இது நம்ம. ஸோ இது பார்த்தாச்சு.
அடுத்த question, Bengal Renaissance was different from 16th European because so Bengal Renaissance வந்துட்டு 16th century. So European Renaissance because the Bengal Renaissance was an essential Hindu movement கிடையாது. So unlike Bengalis, so இங்க வந்து Bengal Renaissance was different from the 16th century. So European Renaissance because so 16th century போங்க. எங்க இருக்கு 16th century இதோ. During this period, Bengal witnessed an intellectual awakening that is some way similar to European Renaissance during the 16th century. Although Europeans of the age were not confronted with the challenge and influence of alien colonialism பத்தி சொல்லிருக்காங்க. So இங்க நெகட்டிவா சொல்லிருக்காங்க. ஏலியன் கொலனிசம் அவங்களுடைய ரூல்ஸை வந்துட்டு ஃபாலோ பண்ணல. ஸோ ஃபாரின் ரூல்ஸை ஃபாலோ பண்ணல அப்படின்றத டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. யூரோப்பியன் ரெனைசன்ஸ் பிகாஸ் த பெங்கால் ரெனைசன்ஸ் வாஸ் அன் எசென்ஷியல் இன்டு வுமன். நோ அன்லைக் த பெங்காலிஸ், அதான் கரெக்ட். யூரோப்பியன் வேர் நாட் அண்டர் ஃபாரின் ரூல்ஸ். ஸோ ஏலியன் கொலோனிசம் அப்படின்னும் போது ஃபாரின் ரூல் இருக்கு. ஸோ அன்லைக் பெங்காலிஸ் மாதிரி இல்லாம யூரோப்பியன்ஸ் வேர் நாட் அண்டர் foreign rule. That is discussed in the passage. Yes. Next. The Bengal Renaissance gathered movement in 19th century because எதுக்காக gather ஆனாங்க? So Brahma Samaj was found. No, Rajaram Mohan Roy and Rabindranath lived at the time. அவங்க ரெண்டு பேரும் வாழ்ந்தாங்க. அதனால வந்துட்டு பெங்கால் ரெனைசன்ஸ் மூமெண்ட்ல வந்துட்டு கேதர் ஆனாங்களா 19th century? அது கிடையாது. The British had colonialism. There was an abundance of intellectual and creative activity in Bengal. So there was an abundant and creative activity in Bengal. So number of activities கொண்டு வந்தாங்க. சரிங்களா? So அதுதான் சொல்லியிருக்காங்க. So பாருங்க, although there have been many stalwarts that after embedding particular aspects of unique intellectual and creative output, 19th century Bengal was a unique blending of religious social reforms. So நிறைய activities அப்படின்னும் போது abundance of intellectual and creative activities in Bengal. அதுதான் வந்துட்டு கரெக்ட். சரியா? அடுத்தது, the Bengal Renaissance movement wanted to overthrow colonialism, wanted to பிரம்மோயிசம் பத்தி சொல்லல, wanted social reforms. சரிங்களா? சமூக சீர் அமைப்பு நம்மளுக்கு தேவை, பேக்வர்ட்னஸ் இருக்கக்கூடாது, எல்லாரும் வந்துட்டு அவங்களுடைய நேரோ மைண்டட உடைச்சி எறியணும் அப்படின்றதுக்காக கொண்டு வந்தது. ஸோ சோஷியல் ரெஃபார்ம் டு இம்ப்ரூவ் த லாட் ஆஃப் weak and downtrodden. Yes, that is true. Yes, option number 3. So next, that's all. Next question, set of questions kondachu. Choose the word opposite in meaning to give word. Okay, opposite meaning கொடுத்திருக்காங்க. ஸோ நம்மளுக்கு இந்த வேர்டுக்கு ஆப்போசிட் ஃபர்ஸ்ட் வந்துட்டு இது டெஃபிடன்ஸ் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? டெஃபிடன்ஸ் இஸ் அ நவுன். அதுக்கு மீனிங் பார்த்தீங்கன்னா ஷைனஸ். எஸ், தட் இஸ் ஷைனஸ். ஷைனஸ் தான் வந்துட்டு டைரக்டா மீன் பண்ணுது. ஆப்போசிட் நம்மளுக்கு கேட்டிருக்காங்க, தட் இஸ் செல்ஃப் அஷ்யூர்டு, செல்ஃப் மோட்டிவேட்டட். ஸோ என்னால் முடியும் அப்படின்றது என்ன வந்துட்டு நான் மோட்டிவேட் பண்றேன். செல்ஃப் அஷ்யூர்டு, கான்ஃபிடென்ஸ் அப்படின்னும் போது செல்ஃப் அஷ்யூர்டு ஆப்போசிட் டு டெஃபிடன்ஸ். எஸ், நம்மளுக்கு தேவை ஆப்போசிட். நெக்ஸ்ட், அமச்சூர். அமச்சூர் மீன்ஸ் தட்ஸ் அ பிகினர். சரிங்களா? ஸோ இப்பதான் வந்துட்டு கத்துக்குட்டி அப்படின்னுவாங்களே, அது அமச்சூர். எஸ், லவ்வர், அப்ரெண்டிஸ். நோவிஸ் மீன்ஸ் பிகினர். ஸோ நோவிஸ் மீன்ஸ் தட் இஸ் பிகினர். ஸோ பிகினர் கிடையாது, தட் இஸ் ப்ரொஃபஷனல். ப்ரொஃபஷனல் ஆப்போசிட் ப்ரொஃபஷனல். நெக்ஸ்ட், overt means that is openly. So that is in open statement, open something, that is overt means open, same meaning. அதுக்கு opposite concealed, hidden. சரிங்களா? மறைச்சு வைக்கிறது, hidden. Culvert means that is also open drainage under the road. அது வந்துட்டு culvert அப்படின்றத மீன் பண்ணுது. நம்மளுக்கு தேவை ஆப்போசிட் ஓப்பன்
hidden வந்துட்டு opposite. Next. So next set of question. He is leaving the US for good. இங்க வந்துட்டு leaving the US for, so வந்துட்டு US for the நல்லது அப்படின்றத மீன் பண்ணுதா? கிடையாது. That is permanently he is moving to US அப்படின்றத மீன் பண்ணுது. Yes. Next. Communicative English is the Chsl heel. Chsl heel means that is weak point. Chsl heel means weak point. Yes. அத வந்துட்டு என்ன அதனுடைய idiomatic expression என்னன்னு கேக்குறாங்க. சரியா? Chsl heel means what they cherish most, top priority, weak spot. Yes. That is weak spot. Source of strength கிடையாது. That is weak spot. Next. He is known for blowing his own trumpet. இதுவும் பார்த்த கொஸ்டின் தான். அதாவது தன்னை தனமே பெருமை பேசிக்கிறது. சரியா? அது வந்துட்டு boosting அப்படின்றத மீன் boosting. ஓகே, சூப்பர். சேம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் எது? அப்ப கண்டிப்பா வந்துட்டு நீங்க நான் சொல்றதுக்குள்ள நீங்க ஆன்சர் பண்ணிட்டு heterogeneous. Hetero, homo means same, hetero means different. Heterogeneous, HETEROGENOUS, heterogeneous. Heterogeneous எங்க ரிமைனிங் காணும்? Heterogeneous, HETEROGENEOUS, heterogeneous. Yes. Next. Okay. அடுத்தது perjury. PER, perjury. PERJU. இதுவும் பார்த்தது தான் நம்மளுக்கு. perjury means பொய் சத்தியம் பண்றாங்க, பொய் சாட்சி சொல்றாங்க. சரிங்களா? பொய் சத்தியம் கண்டிப்பா நான் பண்ணணும்னு சொல்லிட்டு பொய் சத்தியம் பண்றது PERJURY. That is perjury. So spelling கரெக்டா இருக்கிறது வந்துட்டு fourth option. So that's all about this paper explanation. Yes. So இது மாதிரி நிறைய different questions upcoming classes பார்க்கலாம். Children, take care. Bye bye.